நான் இன்ஜினியர் பாலசுப்ரமணியன். டைஸ்டைல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்னோடய நிறுவனத்தோட பேர். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சீரீஸ் ஒன்று பண்ணுறோம். டைஸ்டைல் கன்ஸ்ட்ரக்ஷன் சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கம்ப்ளீட் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் கொடுக்குறோம், அதுலேயும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் பற்றி பார்க்குறோம். ப்ளம்பிங் வந்து மேஜராக என்னென்ன எப்படிலாம் நம்ம லைன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றத பற்றி பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ப்ளம்பிங்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு லைன்ஸ் தான். நம்மளுக்கு மேலே டேங்க்லேருந்து நம்மளுக்கு வீட்டுக்கு வர லைனு, அது வந்து நம்மளுக்கு மெட்ரோ வாட்டராக இருக்கட்டும், இல்லை நம்மளோட போர் வாட்டராக இருக்கட்டும். ஸோ அந்த 2 லைன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துடும். இது இல்லாமல் நீங்கள் சோலார் வந்து மேலே போடுறீங்க, ஹீட்டர் போடுறீங்கன்னா அதோட ஹாட் வாட்டர் லைன் வரும். அதுக்கப்புறம் கீழே இருந்து உங்களுக்கு போகிற இன்லெட் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா போர்லேருந்து போகும், மெட்ரோ வாட்டர் சம்ப்லேருந்து உங்களுக்கு போகும். ஸோ ப்ளம்பிங்குன்றதுனால நான் சம்பை பற்றியும் சில விஷயம் சொல்கிறேன். சம்பை பொறுத்தளவுக்கு மோஸ்ட்லி வந்து உங்களோட இதை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சம்போட வாட்டர் வந்து உங்களுக்கு மேலே போயிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம பைப்ஸை பொறுத்தளவுக்கு பிவிசி பைப்பு, சிபிவிசி பைப்ஸ், இது 2 டைப்ஸ் ஆஃப் பைப்ஸ் இருக்குது. சிபிவிசி பைப் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம். அது போக கன்சீல்டு லைன்ஸ்க்கும் வந்து சிபிவிசி லைன் யூஸ் பண்ணலாம். பிவிசி லைன்ஸ் வந்து நம்ம அவுட்ரு லைன்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அது போக நம்மளுக்கு ட்ரைனேஜ் லைன்ஸு, அதை கனெக்ட் பண்ணுற லைன்ஸ் எல்லாத்துக்குமே பிவிசி நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பைப்லேயுமே வந்து நிறைய டைப் ஆஃப் குவாலிட்டி இருக்குது. ஸோ இது வந்து கேஜின்னு சொல்லுவாங்க. ஒரு 3 கேஜி, 4 கேஜி, 5 கேஜி, அந்த மாதிரி 5 கேஜி ரிலேட்டடாக இருக்கும். 6 கேஜி பைப் வரைக்கும்லாம் இருக்குது, 6, 7 கேஜி. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த கேஜி பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த பைப்ஸை செலக்ட் பண்ணோம். நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பெண்டு இருக்காது, நம்மளுக்கு எங்கேயுமே பிளாக்கேஜ் இருக்காது. ப்ளம்பிங்கை பொறுத்தளவுக்கு மேஜராக பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா நம்ம வாட்டரில் வந்து சால்ட் கண்டென்ட் இருக்குது அப்படின்னா நம்மளோட பைப்ஸ் எல்லாமே கொஞ்ச நாளில் வந்து ஆரம்பத்தில் இருந்த ப்ரெஷர் இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு அது அந்த உப்பு வந்து உள்ளே படிஞ்சு பைப்போட டயமீட்டரே கம்மியாயிரும். உங்களுக்கு வாட்டர் வந்து ஃப்ளோ கம்மியாக இருக்கும். பைப்ஸை பொறுத்தளவுக்கு அந்த வாட்டரை வந்து நம்ம ட்ரீட் பண்ணி வாட்டர் சாஃப்ட்னரு அந்த மாதிரி போட்டு நம்ம அந்த இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுக்கு அடுத்தது வந்து ப்ரெஷர் பம்ப்பு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுவுமே நிறைய பேருக்கு தெரியல. அது ப்ரெஷர் பம்புன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட ஓவர்ஹெட் டேங்க்கு கீழே வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஈவன் ப்ரெஷராக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது வந்து நீங்கள் எங்கே ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ஒரு ஹோட்டல்ஸில் 3 ஸ்டார் ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல் பார்க்கும்போது நீங்கள் டேப்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி நம்மளுக்கு ஃபோமியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது ரீசன் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதோட ப்ரெஷர் பம்போட விஷயந்தான். ஸோ இது மேஜராக பார்த்தா நிறையா கம்பெனிஸ் இருக்குது, கிரன்ஃபோர்ஸ், இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாகவே நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ளம்பிங் லைன்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து சோலாரோட லைன் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க, சோலாரோட ஹீட்டரோட லைன் கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த சாஃப்ட்னரோட லைன் நம்ம கனெக்ட் பண்ணுவாங்க. ஆர்ஓ வந்து சில பேர் டொமஸ்டிக் ஆர்ஓ வந்து மேலேயே ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து ப்ளம்பிங் பைப்ஸை வந்து நம்ம ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸாக ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸாவது
நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எங்கேயாவது லீக்கேஜஸ் இருக்கா அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்மளுக்கு டாய்லெட்லேருந்து வெளியில் வர அவுட்லெட் லைனு 2.5 இன்ச் லைனாக இருக்கட்டும், 4 இன்ச் லைனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளில் பார்த்தா ஒரு அவுட்டரில் வந்து அந்த கனெக்ட் ஆகிற இடத்துல ரொம்ப ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஈஸியாக விட்டுறாமல் அதை ப்ராப்பராக நீங்கள் பார்க்கும்போதே அதில் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பில்டிங்கோட லைஃப் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து ரெயின் வாட்டருக்கு நம்ம என்ன டைப் ஆஃப் பைப் யூஸ் பண்ணுறது அப்படின்றது நிறையா பேருக்கு டவுட் இருக்கும். ரெயின் வாட்டர் பைப்பை பொறுத்தளவுக்கு மேஜராக அந்த ஏரியாவை வச்சு தான் அதை கால்குலேட் பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய ஏரியாவாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் 6 இன்ச்சஸ் பைப்பு, 7 இன்ச்சஸ் பைப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லைனா நார்மல் 4 இன்ச்சஸ் பைப்பே போதும். ஒரு 2 சைடாக வந்து அதை டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அந்த பைப்பை இறக்கிட்டோம் அப்படின்னாலே ஈவனாக உங்களுக்கு ரெயின் வாட்டர் போய் கீழே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கில் சேர்ந்துடும். அதே மாதிரி இப்போ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை பொறுத்தளவுக்கு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கில் வந்து நீங்கள் எப்படி அதை பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. அதோட மெத்தடே என்ன அப்படின்னா நம்மளோட வாட்டர் வந்து ஃபில்டர் பண்ணி பூமிக்கு போகிறது. ஸோ இது வந்து போருக்கு பக்கத்தில் இல்லை போரில் வந்து நம்ம போர் போடுறோம், அந்த போரில் வந்து நம்ம வந்து ஸ்லாட்டர் பைப்புன்னு சொல்லுவோம், ஹோல்ஸாக இருக்கும். இந்த ஸ்லாட்டர் பைப்பை யூஸ் பண்ணி இதை சுற்றி நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட பெனிஃபிட், ஆக்சுவல் பெனிஃபிட்டே கிடைக்கும். நம்மளுக்கு போர் போடும்போது ஸ்லாட்டர் பைப் போட்டு அதை சுற்றி ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணுற மாதிரியே பிளான் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி இந்த ரெயின் டைமில் உங்களோட வாட்டர் டேபிள் வந்து இன்க்ரீஸ் ஆகிரும். உங்களுக்கு சர்ப்ளஸாக வாட்டர் வந்து இந்த மாதிரி சம்மர் சீசன்ஸில் கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ப்ளம்பிங்கை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஓரளவுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.